டர்க்கி பாம் பிளாஸ்ட். இன்னைக்கு வேர்ல்ட் டே இந்த பாம் பிளாஸ்ட்டை பற்றி தாங்க பேசிகிட்டு இருக்கு. இந்த பாம் பிளாஸ்ட் இஸ்தான்புல்ல இருக்கிற ஒரு ஷாப்பிங் ஸ்ட்ரீட் நடந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாம் பிளாஸ்ட்ல மொத்தம் 6 பேர் இறந்து போகிறாங்க. 6 பேர் இறந்து போகிறது மட்டும் இல்லாமல் 90க்கும் மேற்பட்ட மக்கள் சீரியஸாக இன்ஜூர் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாம் பிளாஸ்டோட ஒரு லைவ் ஃபுட்டேஜ் எனக்கு கிடைச்சிச்சு. அந்த ஃபுட்டேஜ் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ சீரியஸான விஷயம்னு உங்களுக்கே தெரியும். Footage on social media shows the moment an explosion transformed an afternoon on Istanbul's bustling shopping mall into a nightmare. ஸோ இந்த சீரியஸான பாம் பிளாஸ்ட்டுக்கு இன்னைக்கு வேர்ல்டில் இருக்கிற நிறைய கண்ட்ரிஸ் அவங்களுடைய கண்டலன்சஸை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவும் அவங்களுடைய கண்டலன்சஸை இந்த இடத்துல தெரிவிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்தியா கன்வேஸ் டீப் கண்டலன்சஸ் டு டர்க்கி அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தானும் அவங்களுடைய கண்டலன்சஸை டர்க்கிக்கு தெரிவிச்சிருக்காங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவும் அவங்களுடைய கண்டலன்சஸை டர்க்கிக்கு தெரிவிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் டர்க்கி யூஎஸ் உடைய கண்டலன்ஸை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிருக்கு. இங்க நீங்க பார்க்க முடியும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ஆர்டிகல், டர்க்கி ரிஜெக்ட்ஸ் யூஎஸ் கண்டலன்சஸ். நீங்க எங்களுக்கு கண்டலன்ஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இந்த பாம் பிளாஸ்ட்ல நீங்களும் சம்பந்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டர்க்கி யூஎஸ் உடைய கண்டலன்சஸை இந்த இடத்துல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. யாரு இந்த பாம் பிளாஸ்ட் டர்க்கில இப்ப பண்ணா? எந்த இடத்துல இந்த பாம் பிளாஸ்ட் டர்க்கில நடந்துச்சு? ஏன் இந்த பாம் பிளாஸ்ட் இன்னைக்கு டர்க்கில நடந்துச்சு? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இதுதாங்க. என்ன ரீசன்னால இந்த டர்க்கி பாம் பிளாஸ்ட் ரொம்ப யூனிக்னு சொல்றாங்க? அண்ட் கடைசி இம்பார்ட்டன்டான கேள்வி, டர்க்கியோடைய மிகப்பெரிய பயம் இன்னைக்கு டேட்டுக்கு என்ன? இது எல்லாத்தையுமே தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். நான் முகிலன் அண்ட் ஐ வெல்கம் யூ ஆல் டு என்ன ஆச்சு தெரியுமா. ஆஸ் யூஷுவல் இன்னைக்கும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்க போறீங்க, நிறைய கத்துக்க போறீங்க. பட் அதுக்கு முன்னாடி நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேங்க. அந்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா ஐசிசி மென்ஸ் T20 வேர்ல்ட் கப் நடந்துச்சுல, அந்த வேர்ல்ட் கப் ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது கேள்வி இல்லை, அந்த வேர்ல்ட் கப்பை எந்த டீம் ஜெயிச்சுன்றது தான் இன்னைக்கான கேள்வி. ஆப்ஷன் ஏ ஆஸ்திரேலியாவா, ஆப்ஷன் பி நியூசிலாண்டா, ஆப்ஷன் சி பாகிஸ்தானா, இல்ல ஆப்ஷன் டி இங்கிலாண்டா? இந்த 4ல எது சரியான பதில் அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். சரியான பதிலுக்கு நானும் ஹார்ட் சிம்பிள் கொடுத்துருவேன், சோ தட் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அதுதான் கரெக்டான பதில்னு. இதுக்கான ஆன்சரை நான் வீடியோவோட எண்ட்ல தர போறது இல்லைங்க, ஏன்னா இது இந்நேரம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, மறுபடியும் நம்ம அனாலிசிஸ்குள்ளேயே போலாம் வாங்க. ஆக்சுவலி இந்த பாம் பிளாஸ்ட்டை யாரு பண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் எந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுமே கிளைம் பண்ணலன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா டர்க்கி என்ன சொல்லுதுன்னா, இந்த பாம் பிளாஸ்ட்டை பண்ணது குர்திஷ் PKK அப்படின்ற ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் தான் இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி டர்க்கி சொல்லுது. சரி, இந்த பாம்பிங் எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டர்க்கியோடைய ரொம்ப இம்பார்ட்டன்டான சிட்டியான இஸ்தான்புல்ல தான் இந்த பாம்பிங் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த இஸ்தான்புல் எங்க இருக்கு ஆக்சுவலி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னையில இருந்து நம்ம நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்ல சவுதி அரேபியா அண்ட் மற்ற கல்ஃப் கண்ட்ரீஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி போனோம்னா டர்க்கியோடைய நார்த்ல இருக்கிற ஒரு சின்ன சிட்டி தாங்க இந்த இஸ்தான்புல். இந்த இஸ்தான்புல் வந்து ஆக்சுவலி யூரோப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கு. உங்களால பார்த்தா தெரியும், இஸ்தான்புலுக்கு மேல நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸான உக்ரைன், பல்கேரியா அதெல்லாம் இருக்கு. அண்ட் இந்த இஸ்தான்புல் நீங்க பிளெயின் மேப்ல பார்த்தா தெரியும், டர்க்கிக்கு நார்த்ல இருக்கு. மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா யூரோப் இருக்கும். ஸோ இந்த இஸ்தான்புல்ல தான் இப்போ இந்த பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. டர்க்கிஷ் அஃபீஷியல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாம் பிளாஸ்ட்டை பண்ணது PKKன்னு சொல்றாங்க. இதுதான் அந்த குர்திஷ் PKK உடைய ஃபிளாக்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த குர்திஷ் PKK ஆக்சுவலி என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்த டர்க்கியை ரெண்டா பிரிச்சு அவங்களுடைய குர்திஷ் மக்களுக்கு ஒரு தனி நாடை கிரியேட் பண்றது தான் இவங்களுடைய பிளான் தெரிஞ்சுக்கோங்க. இவங்க ஆக்சுவலி ஒரு செப்பரேட்டிஸ்ட் ஆர்கனைசேஷன். டர்க்கி கவர்மெண்ட்டுக்கு நிறைய தொல்லை கொடுக்கக்கூடிய இந்த ஆர்கனைசேஷனை இன்னைக்கு யுனைடெட் நேஷன்ஸ்ல பேன் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூரோப்பியன் யூனியன் அண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா பர்சனலா இந்த ஆர்கனைசேஷனை ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு அவங்களும் பேன் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்த குர்திஷ் PKKக்கு மிகப்பெரிய சப்போர்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்வீடன் அண்ட் பின்லாந்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த 2 யூரோப்பியன் கண்ட்ரீஸ் தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு ஃபண்டிங் பண்றது, அவங்களுக்கு ட்ரைனிங் பேசஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணி தரது, அது எல்லாத்தையுமே இந்த 2 கண்ட்ரீஸும் பார்த்துக்கும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நம்மளுடைய ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வந்துட்டோங்க. ஏன் இந்த பாம்பிங் நடந்துச்சு? அதுக்கு மொத்தம் ஆக்சுவலி 2 ரீசன்ஸ் இருக்கு.
இருக்குங்க. மொதல் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உங்களால் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும், ஃபின்லாண்ட் அண்ட் ஸ்வீடன் ரஷ்யா கூட பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸ். இந்த கண்ட்ரீஸ் இப்போ ரஷ்யா உக்ரைன் வாரை பார்த்துட்டு நாங்களும் நேட்டோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுடைய எய்ம் இப்போ நேட்டோ ஜாயின் பண்ணுறது. ஆனால் இந்த புட்டின் என்ன சொல்கிறாரு இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேட்டோ ஜாயின் பண்ணால் என்னுடைய அடுத்த டார்கெட் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த கண்ட்ரீஸ் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நேட்டோ இன்னும் சீக்கிரம் நம்ம ஜாயின் பண்ணணும். ஏன்னா புட்டின் எப்போ வேணால் நம்ம மேலே அட்டாக் பண்ணிடுவார். நேட்டோ மெம்பராக இருந்தோம்னா நம்ம மேலே அந்த அட்டாக் நடக்கும்போது நிறைய கண்ட்ரீஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, நேட்டோ ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அந்த நேட்டோ ஜாயின் பண்ணக்கூடிய ப்ராசஸை தடுக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்க்கின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நேட்டோவுடைய மெம்பர் டர்க்கி. அந்த மெம்பரே இன்னொருத்தவங்களை உள்ள வரத்துக்கு தடை பண்ணாங்கன்னா அந்த கண்ட்ரீஸால நேட்டோ ஜாயின் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஸ்வீடன் அண்ட் ஃபின்லாண்டுக்கு நோ சொல்லியிருக்கிறது டர்க்கி. அதனால ஸ்வீடன் அண்ட் ஃபின்லாண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட்டை குர்திஷ் பிகேக்கு கொடுத்து டர்க்கிக்குள்ள நிறைய அட்டாக்ஸ் பண்ண வைக்கிறாங்க. இது ஒரு ரீசன். டர்க்கிக்குள்ள நடக்கிற அட்டாக்ஸுக்கான ஒரு ரீசன் ஃபின்லாண்ட் அண்ட் ஸ்வீடன் பண்ணக்கூடிய இந்த ப்ராப்ளம். அண்ட் இந்த ரெண்டு கண்ட்ரீஸ்க்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இதனால தான் இன்னைக்கு டர்க்கி என்ன பண்றாங்க, யூஎஸ் சொல்லக்கூடிய கண்டலன்சஸை ரிஜெக்ட் பண்றாங்க. நீ ஃபின்லாண்டுக்கும் ஸ்வீடனுக்கும் சப்போர்ட் பண்ற, அவங்க நேட்டோக்குள்ள வர்றதை நீ சப்போர்ட் பண்ற, நான் அதுக்கு அப்போஸ் பண்றதுனால இந்த ரெண்டு கண்ட்ரீஸும் எங்க மேல இவ்வளவு பெரிய டெரரிஸ்ட் அட்டாக் நடத்தியிருக்காங்க. அதுக்கு நீ யூஎஸும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்ததுனால உன் கண்டலன்ஸ் எங்களுக்கு வேணான்னு சொல்லி இன்னைக்கு டர்க்கி சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி முதல் ரீசன் வந்து ஸ்வீடன் அண்ட் ஃபின்லாண்டு. ரெண்டாவது ரீசன் இந்த பாம்பிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி இட் செல்ஃபுங்க. டர்க்கி தான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் அவங்க தலையில இன்னைக்கு கொட்டிக்கிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். ஏன்னா பாகிஸ்தான், சிரியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல பாம்பு பிளாஸ்ட் நடக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். ஏன்னா நீங்க ஸ்கிரீன்ல பார்க்குற மாதிரி அந்த கண்ட்ரீஸ்லாம் இப்படி தான் இருக்கும். பாம்பு பிளாஸ்ட் நடக்கும், ஃபயரிங் நடக்கும், 2 வீக்ஸ் 1 வீக்ல இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதாவது நடந்துட்டே இருக்கும். ஆனால் டர்க்கின்றது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சிட்டின்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்கல்ல, இதுதான் இஸ்தான்புல். இஸ்தான்புலோடைய ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ட்ரோன் ஷாட் எனக்கு கிடைச்சிச்சு. அதை நான் அட்டாச் பண்றேன். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஏன் இது இவ்வளவு சர்ப்ரைஸான விஷயம் அப்படின்னு. ஸோ இவ்வளோ பெரிய அழகான சிட்டியில் இந்த பாம்பு பிளாஸ்ட் நடந்தது தாங்க இன்னைக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி பாகிஸ்தான் ஃப்ரெண்ட்ஷிப். ஏன் இந்த டர்க்கி பாகிஸ்தான் ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஐசியில் சவுதி அரேபியாவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நாங்கள் லீடர் ஆகணும் அப்படின்றது தான் இன்னைக்கு டர்க்கிஷ் பிரசிடென்ட்டோடைய ஒரு கோல். இப்போ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சவுதி அரேபியாவை ரிமூவ் பண்ணிட்டு அவங்க லீடராக ஆகணும் அப்படின்றது இன்னைக்கு அவங்களுடைய கோல். இந்த கோல்னால தான் அவங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கோலில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா அண்ட் பாகிஸ்தான். சரி, ஓஐசி நான் சொல்கிறேன்ல, ஓஐசினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக்
கோஆபரேஷன். இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்லாம் வேர்ல்டில் இருக்குல்ல, அவங்க எல்லாருமே ஒரு குரூப்பாக வந்து ஒரு ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்கனைசேஷன் பேர் தாங்க OIC. இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷன். அது இந்தியா கூட ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஆர்கனைசேஷன் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே உங்களால் பார்த்தா தெரியும், இந்தியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர், முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர் சுஷ்மா ஸ்வராஜும் இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸை நிறைய டைம் அட்டென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் வேர்ல்டில் இருக்கிற நிறைய கண்ட்ரீஸ் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய டிஃபேக்டோ லீடரான சவுதி அரேபியான்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த OICக்கு எந்த லீடருமே இல்லைங்க. ஆனால் அதில் ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கண்ட்ரி, அவங்க சொன்னாங்கன்னா எல்லாருமே கேட்டுக்குவாங்கன்ற மாதிரி கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. இந்த சவுதி அரேபியா அவங்களுடைய லீடராக இருக்கிறதுனால தான் அந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஆர்கனைசேஷனாக இருக்குது. ஆக்சுவலி இந்த OIC நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 2 குரூப்பாக வந்து செப்பரேட் ஆயிருக்கு. ஒரு குரூப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் கண்ட்ரீஸான சவுதி அரேபியா, UAE இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் ரொம்ப ரிச்சாக இருக்கும். இவங்க ரொம்ப லிபரலாக இருப்பாங்க. ஃபாஸ்ட் டெவலப்பிங் கண்ட்ரீஸ், உமன் எம்பவர்மெண்ட் நல்லா இருக்கும். நிறைய கண்ட்ரீஸ் கூட இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால இவங்க டெவலப்மெண்ட்டும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், சிரியா, ஆப்கானிஸ்தான் மாதிரி கண்ட்ரீஸ் ரொம்ப ரொம்ப அதிக ராடிகலைஸ் ஆன கண்ட்ரீஸ். டெவலப்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். உமன் எம்பவர்மெண்ட் இருக்காது, சோஷியல் டெவலப்மெண்ட் இருக்காது, ஜேர்னலிசம் மேலே பயங்கரமான தடை போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கண்ட்ரீஸ் இன்னொரு பக்கம். ஸோ இப்போ டர்க்கி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவை ரிமூவ் பண்ணிட்டு அவங்க இடத்துல நான் இந்த OICயோடைய லீடர் ஆகணுன்றது தான் அவங்களுடைய பிளான். ஸோ அப்படி அவங்க பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணும், சவுதி அரேபியாவுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற இந்த குரூப்பில் ஹெல்ப் தேடணும். அதை தான் இப்போ டர்க்கி பண்ணியிருக்கு. பாகிஸ்தான் கூட பயங்கர நெருங்கிய நட்புக்குள்ள டர்க்கி இப்போ என்டர் ஆயிருச்சு. அண்ட் பாகிஸ்தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெரரிசம். ஏன்னா பாகிஸ்தான்கிட்ட வேர்ல்டுக்கு கொடுக்கறதுக்கும் வேற எதுவுமே இல்லை, டெரரிசம் தான் அவங்களால கொடுக்க முடியும். அந்த டெரரிசத்தை தான் இப்போ டர்க்கிக்குள்ள அவங்க இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு டர்க்கிக்குள்ள இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி ஹிலரி கிளின்டன் சொன்ன ஒரு மிக இம்பார்ட்டண்ட்டான கோட்டை இந்த இடத்துல நான் கோட் பண்ண விரும்புகிறேன். அது என்னன்னா, யூ காண்ட் கீப் ஸ்னேக்ஸ் இன் யோர் பேக்யார்ட். இதை கிளின்டன் பாகிஸ்தானை பார்த்து சொன்னாங்க, ஹிலாரி கிளின்டன். ஆக்சுவலி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ வீட்டுக்கு பின்னாடி இன்னொருத்தனை கடிக்கிறதுக்காக நீ பாம்பை வளர்த்தினா அந்த பாம்பு முதல்ல ஒன்று தான் கடிக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க பாகிஸ்தானை பார்த்து. இது அவங்க டெரரிசம்காக சொன்னாங்க. ஏன்னா இந்தியாவை அட்டாக் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் நிறைய டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் அவங்க நாட்டுக்குள்ள வச்சு வளர்த்துட்டு வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஹிலாரி கிளின்டன் என்ன சொன்னாங்கன்னா, இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் முதல்ல ஒன்று தான் அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எக்ஸாக்ட்லி த சேம் கேஸ் தாங்க டர்க்கி கூட நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அவங்க பின் லாடனை வளர்த்து விட்டாங்க. இங்க உங்களால பார்க்க முடியும், யூஎஸ் தான் பின் லாடனை கிரியேட் பண்ணுச்சு. ஒரு ஃபைல்ல நான் தேடி பார்க்கும்போது அதோட ஒரு டீக்ரிப்டட் ஃபைல் தான் எனக்கு கிடைச்சிச்சு. அதை நீங்க மறுபடியும் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கும்போது எரர் நாட் ஃபவுண்ட்னு வந்துச்சு. ஸோ இதுல இருக்கிற டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒசாமா பின் லாடன் வாஸ் கிரியேட்டட் பை யூஎஸ் தான் ரஷ்யாவை அட்டாக் பண்ணுறதுக்காக ஒசாமா பின் லாடனை கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒசாமா பின் லாடன் கடைசியில் அமெரிக்காக்கே மிகப்பெரிய ப்ராப்ளமாக கொடுத்து 9/11 அட்டாக்கை நடத்துகிறான். ஸோ இதுதான் டெரரிசம். இந்த டெரரிசம்குள்ளே தான் இப்போ டர்க்கி மாட்டிக்கிச்சு. அண்ட் இந்த ப்ராப்ளம்லாம் இப்போ முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இந்த ப்ராப்ளம் இன்க்ரீஸ் தான் ஆக போகுது. அதுதான் டர்க்கியோடைய மிகப்பெரிய பயங்க. ஏன்னா இன்னைக்கு டர்க்கியில் நடந்திருக்கிற பாம் பிளாஸ்ட் வந்து சிங்கிள் பிளாஸ்ட். ஆனால் டர்க்கியில் எப்பயுமே பாம் பிளாஸ்ட் நடந்தால் அது சீரியல் பிளாஸ்ட் தான் நடக்கும். இதுக்கான நல்ல உதாரணம் 2015 அவங்க நாட்டில் நடந்த கடைசி பாம் பிளாஸ்ட். அந்த பாம் பிளாஸ்டோட டைம்லைனை நான் காட்டுறேன் பாருங்களேன். இந்த இடத்துல ஜூலைல நடந்திருக்கு, ஆகஸ்ட்ல நடந்திருக்கு, அக்டோபர்ல நடந்திருக்கு, ஜனவரியில் நடந்திருக்கு. வரிசையா அவங்க கண்ட்ரியில பாம் பிளாஸ்ட் நடக்கும். டெரரிஸ்ட் வந்து டர்க்கியை அட்டாக் பண்ணும்போது எப்பயுமே சீரியல் அட்டாக்ஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து எப்போ அட்டாக் பண்ணுவாங்கன்ற பயத்திலேயே இன்னைக்கு டர்க்கி உட்காந்துருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு டர்க்கியில மிகப்பெரிய அமௌண்ட்ல இன்ஃப்ளேஷன் போயிட்டு இருக்கு. இன்ஃப்ளேஷன்னா பண வீக்கம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் மாதிரி கண்ட்ரீஸ் கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வெப்பன் ஸ்மகிள் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால எஜுகேஷனில் நீங்கள் நிறைய செலவு பண்ண மாட்டீங்க, டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் நிறைய செலவு பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த கண்ட்ரியில் இன்னைக்கு பண வீக்கம் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு டர்க்கியோடைய காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. இது மட்டும் இல்லை, டர்க்கியோடைய லீரா, அதாவது அவங்களுடைய கரன்சி பயங்கரமாக சரிஞ்சிட்டு வருது. டர்க்கியோடைய கரன்சி சரியறதுனால இப்போ என்னாச்சு, அந்த கண்ட்ரியில் அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இவ்வளோல இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு இந்த லெவலில் வந்துச்சு 2021 2022. நிறைய இளைஞர்களுக்கு அந்த கண்ட்ரியில் இப்போ வேலை இல்லை. அண்ட் இந்த மாதிரி டைமில், வேலை இல்லாத டைமில் உங்கள் கண்ட்ரிக்குள்ள நீங்கள் ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா, இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஈஸியாக அந்த மாதிரி யூத்தை ரெக்ரூட் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு இப்போ டர்க்கிக்குள்ளே இருக்கிற பசங்களே போய் ஜாயின்
பண்ணுறதுனால நாளைக்கு டர்க்கியை அட்டாக் பண்ணணும் அப்படின்னா அந்த பசங்களால் ஈஸியாக பண்ண முடியும்னா அவங்க அந்த கண்ட்ரிலே வளர்ந்தவங்க. ஸோ அந்த லோக்கல்ஸை வச்சு உங்களால் டர்க்கி அட்டாக் பண்ண முடியும். இதுதான் இன்னைக்கு டர்க்கியோட மிகப்பெரிய பயமாக இருக்குது. மற்றபடி இந்த பாம் பிளாஸ்ட்டை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் அவங்களுக்கு கண்டலன்ஸ் சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். டர்க்கியோடைய மிகப்பெரிய பயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க ஏன் யூஎஸ்ஐ வந்து எங்களுக்கு நீ கண்டலன்ஸ் சொல்லாதன்னு சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த டர்க்கியில் நடந்த ப்ராப்ளமுக்கு டர்க்கி தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிறோம். ஸோ அது வரைக்கும் இந்த அனாலிசிஸோட எண்டுக்கு. ஸோ அடுத்த அனாலிசிஸில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் கீப் லேர்னிங், ஸ்டே பிளஸ்ட் அண்ட் பை பாய்.